இந்த VHS குள்ள எப்படி இருக்கும் வாங்க உள்ள போய் பார்த்தலாம். இதை வந்து நீங்க ஸ்க்ரூ வந்து ரிமூவ் பண்ணதுக்கும் கரெக்டா பாத்தீங்கன்னா ஒரு சைடு லாக் இருக்கும். அந்த சைடு லாக் பின் வந்து ஓபன் பண்ணி தென் பாத்தீங்கன்னா டிராப்பர் வந்து ஓபன் பண்ற மாதிரி இருக்கும். ஓபன் பண்ண உடனே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வகையான ரீல் ஃபார்மேஷன் இருக்கும். இந்த ரீல் குள்ள தான் பாத்தீங்க அப்படின்னா அந்த மொத்த படங்களும் வந்து சுருளா வந்து மாத்திருப்பாங்க. நம்ம பிலிம் ரோல அப்படியே மினிமைஸ் பண்ண மாதிரி தான் இருக்கும். ஆனா இது வந்து வீடியோ ஆடியோ ரெண்டையும் வந்து கேரி பண்றது. நம்ம நார்மல் கேசட்ல இருக்கிறது பாத்தீங்கன்னா வெறும் ஆடியோ மட்டும் வந்து கேரி பண்றது. இதுல பாத்தீங்கன்னா செப்பரேட்டான ஒரு லாக் கொடுத்திருப்பாங்க. இந்த லாக்கிங் மெக்கானிசம் மூலமா தான் இந்த ரெண்டு பல் சக்கரமும் இயங்கக்கூடியும். ஏன்னு பாத்தீங்கன்னா உள்ளே வந்து ஷேக் ஆகக்கூடாது வச்சிருக்காங்க. அதே மாதிரி ஆப்போசிட் பிளேட் பாத்தீங்கன்னா விசிபிளா இருக்கும். உள்ள இருக்க டேப் ஃபார்மேஷன் எந்த லெவல்ல இருக்கு, டேமேஜ் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக விசிபிளான சைட் இதுதான் VHS குள்ள இருக்கு.